සියලු දෙනාටම ආයුබෝවන්. அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிடுறீங்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்றதையும் கொடுத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்களிடும் பதிவுகளை உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே போல பல சுவாரஸ்யமான காணொளிகளை நாங்கள் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுத்துருக்கோம், சென்று பார்வையிடலாம். අද අපි ක්‍රියා විශේෂණ පද කීපයක් ගැන හඳුනා ගනිමු. இன்றைக்கு நாங்கள் வினை அடைகள் சிலவற்றை தெரிந்து கொள்வோம். ක්‍රියා විශේෂණ පද வினை அடை. ක්‍රියා විශේෂණ පද ක්‍රියා පදවල මුලට යෙදි එම පද වැඩිදුරටත් විස්තර කරනු ලබන පද ක්‍රියා විශේෂණ ලෙස හැඳින්වේ. ක්‍රියා විශේෂණ පද ක්‍රියා පදවල මුලට යෙදි එම පද වැඩිදුරටත් විස්තර කරනු ලබන පද ක්‍රියා විශේෂණ ලෙස හැඳින්වේ. வினையடை வினைச்சொல் ஒன்றை மேலும் விவரிக்கும் சொல் வினையடை எனப்படும். வினையடை வினைச்சொல் ஒன்றை மேலும் விவரிக்கும் சொல் வினையடை எனப்படும். வேகேன் வேகமாக, இக்மனின் சீக்கிரம் அல்லது விரைவில், ஹிமின் மெல்ல, ஐயன் சத்தமாக, நிகண்டவ அமைதியாக. வேகேன் வேகமாக, இக்மனின் சீக்கிரம் அல்லது விரைவில், ஹிமின் மெல்ல, ஐயன் சத்தமாக, நிகண்டவ அமைதியாக. නරකට මෝසමාග, ලස්සනට අලගාග, பிரவேசமின் கவனமாக, හැම විටම எப்போதும், හොඳින් நன்றாக. නරකට මෝසමාග, ලස්සනට අලගාග, பிரவேசமின் கவனமாக, හැම විටම எப்போதும், හොඳින් நன்றாக. கிசி விட்டක ஒருபோதும் அல்லது இல்லை, සමහර විට சில நேரம், නිතරම අඩිக்கடி, කලාතුරකින් அரிதாக, අද இன்று. கிசி விட்டක ஒருபோதும் அல்லது இல்லை, சமஹர விட சில நேரம், நிතරම அடிக்கடி, கலாතුරකින් அரிதாக, අද இன்று. ஈயே நேற்று, எட்ட நாளை, தென் இப்போது, பஸ்ஸே பிறகு, கலின் முன்னதாக. ஈயே நேற்று, எட்ட நாளை, தென் இப்போது, பஸ்ஸே பிறகு, கலின்
முன்னதாக. නැවත மீண்டும். මෙහෙ இங்கே. එහෙ அங்கே. කොහෙද எங்கே. மேலே உட. නැවත மீண்டும். මෙහෙ இங்கே. එහෙ அங்கே. කොහෙද எங்கே. மேலே உட. යට හෝ පල්ලෙහා. කීලේ. ඇතුලේ උල්ලේ. එළියේ வெளியே. ළඟ அருகில். ඈත தொலைவில். යට හෝ පල්ලෙහා. කීලේ. ඇතුලේ උල්ලේ. එළියේ வெளியே. ළඟ அருகில். ඈත தொலைவில். අපිරිසිදුව අලුකාග. ක්‍රියාශීලිව சுறுசுறுப்பாக. சතුட்டின் மகிழ்ச்சியாக. துக்கென் சோகமாக. நொபிலே இலவசமாக. අපිරිසිදුව අලුකාග. ක්‍රියාශීලිව சுறுசுறுப்பாக. சතුட்டின் மகிழ்ச்சியாக. துக்கென் சோகமாக. நொபிலே இலவசமாக. ඇදෑට வளைந்து. ඇත්තටම உண்மையாக. අනිවාර්යෙන් நிச்சயமாக. සමහර විට ஒருவேளை. පිරිසිදුව சுத்தமாக. ඇදෑට வளைந்து. ඇත්තටම உண்மையாக. අනිවාර්යෙන් நிச்சயமாக. සමහර විට ஒருவேளை. පිරිසිදුව சுத்தமாக. தனியம தனியாக. එකට ஒன்றாக. அதிசயே திடீரென்று. හැමීට மெதுவாக. කැලින් நேராக. தனியம தனியாக. එකට ஒன்றாக. அதிசயே திடீரென்று. හැමීට மெதுவாக. කැලින් நேராக. ගොඩක් மிகவும். பொட்டாக் கொஞ்சம். வெடியேன் அதிகமாக. அடுவேன் குறைவாக. சம்பூர்ண என்ம முழுமையாக. ගොඩක් மிகவும். பொட்டாக் கொஞ்சம். வெடியேன் அதிகமாக. அடுவேன் குறைவாக. சம்பூர்ண என்ம முழுமையாக. இது போன்ற மற்றுமொரு பயனுள்ள காணொளியுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். அதுவரை எங்களின் சிங்கள ஹுருமு யூடியூப் சேனலில் இடப்பட்டுள்ள காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching சிங்கள ஹுருமு.